உட்காந்து ட்வீட் போடுறீங்கல்ல, உங்களுடைய கவனம்லாம் எதில் இருந்திருக்கணும்? மக்களுக்கு என்ன பிரச்சனை? அதை எப்படி கோஆர்டினேட் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க பார்த்துருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு சில நண்பர்கள் வந்து பண்ணுறாங்க அந்த வேலையை, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அவர்களுக்கும் வந்து பல பிரச்சனைகள் அப்படின்றது வருது. பல இன்னல்களை சந்தித்து நீங்கள் ஒரு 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 100 பேருக்கு பெட்ஷீட் வேணும் அப்படின்றது சாதாரணமாலாம் நீங்கள் வாங்கிட முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பேரை கூப்பிடணும், எவ்வளோ பேர் கால் கையில் உழணும், இதெல்லாம் ஒன்றுமே பண்ணலையே. உட்காந்து நீங்கள் பத்திரிகையாளர்களை குறை சொல்கிறதுல வந்து ஒரு பெரிய சாதனையாகவும், அது வந்து ஒரு பெரிய விஷயமா நாங்கள் பண்ணிட்டோம் பாருங்கள், பத்திரிகையாளர்கள்லாம் நாங்கள் வந்து அப்படியே அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணி அவங்கள ரிப்போர்ட் பண்ணாமல் அவங்களுடைய திசை திருப்பிட்டோம், அவங்கள அப்படியே மிரட்டிட்டோம் அப்படின்னு இவங்க நினச்சிருக்கலாம்.